my friend or my foe. I'm off the exit, bro. Yeah, she give me that claim I was roll. I remember back when I was younger, I was happy. Nowadays feel like no one understand me. Hey guys, welcome back to Geek Forum தமிழ். ட்ரோன் கேமராஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்ச விஷயம் தான். அதில் நார்மல் ட்ரோன்ஸும் இருக்கு, FPV ட்ரோன்ஸும் இருக்கு. அதாவது நார்மல் ட்ரோன்ஸ் அப்படின்னு வரப்ப இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். பட் இந்த FPV அப்படின்னு வரப்ப அதிகமானவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது. பொதுவாக FPV ட்ரோன்ஸ் அப்படின்னாலே எப்பவும் நார்மல் ட்ரோன்ஸை விடவும் அதுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கு அப்படி தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் தான் DJI அவங்க ரீசெண்டாக ஒரு FPV ட்ரோனை லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த FPV ட்ரோனோட அன்பாக்சிங் ப்ளஸ் இந்த ட்ரோனில் என்னதான் ஸ்பெஷலான ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, நார்மல் FPVக்கும் இந்த DJI FPVக்கும் என்னதான் டிஃப்ரென்ஸ் இருக்கு, ஆல்சோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நான் நிறைய நார்மல் ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் FPV அப்படின்னு வரப்ப எனக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இதோட அன்பாக்சிங்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எப்படின்னா நான் எடுத்தது வந்து இதோட ஒரு பேசிக் காம்போ ப்ளஸ் அடிஷனல் ஃப்ளைமோ கிட் கூடவே ஒரு மோஷன் கண்ட்ரோலர் தான். ஸோ இதோட பேசிக் காம்போல என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரோன் இருக்கு, அதுக்கான DJIயோட வெர்ஷன் 2 காகுல்ஸ் கொடுத்துருக்காங்க, கண்ட்ரோலர் அண்ட் 2 செட்ஸ் ஆஃப் ப்ரொபல்லர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தவிர அடிஷனலாக நம்ம 2 பேட்டரிஸ் வாங்கியிருக்கோம் அண்ட் ஒரு மோஷன் கண்ட்ரோலும் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இதோட டிசைனை பற்றி பார்த்தோம்னா உண்மையில ஒரு ஸ்பெஷலான செக்மெண்ட்டை கவர் பண்ணுதுன்னு தான் சொல்லணும். பிகாஸ் இதை பார்க்கும்போது ஒரு ரகடாக இருக்குது, அதாவது ஒரு முரட்டுத்தனமான டிசைன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு வந்த ட்ரோன்ஸ்ல எல்லாத்துலேயுமே ஒரு சாதுவான லுக்கில் தான் இருந்துச்சு. அதாவது அதை பார்த்ததுமே எடுத்து ஈஸியாக ஃப்ளை பண்ணிடலாம் அப்படின்ற மைண்ட் செட் தான் எல்லாருக்குமே இருந்திருக்கும். பட் இந்த ட்ரோனை பார்த்ததுமே ஒரு ரகடான வைப் மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்கு. அண்ட் ஒன் பண்ணதுமே அதோட சவுண்டை கேளுங்க. ஸோ இது சவுண்டை கேட்டதுமே நல்ல சினிமா ஸ்டைலில் சொல்லணும்னா ஒரு கிளாஸான வில்லன் தீம் அது மாதிரி தான் இருக்குது. ஸோ இது ஒரு FPV ட்ரோன்னால இதுக்கு இருந்த FPV ட்ரோன்ஸ் கூட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்த ட்ரோன்ஸ்ல எல்லாம் ஒரு ஃபினிஷிங் இருக்காது. எப்படின்னா நம்மளே அதுக்கான ஒவ்வொரு பார்ட்ஸையும் தனித்தனியாக எடுத்து அசம்பிள் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி பார்க்குறப்ப எப்படின்னு சொன்னால் ஒரு பாடி இல்லாத வண்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உள்ளே இருக்கிற எல்லா பார்ட்ஸுமே வெளியே தெரிஞ்சிட்டே இருக்கும். ஆல்சோ சென்சர் சேஃப்டி ஆப்ஷன்ஸும் இல்லாதனால அது ஃப்ளை பண்ணுறப்ப கிராஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இன்கேஸ் கிராஷ் ஆச்சுன்னா கூட அதை டேமேஜ் ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான செலவு கூட ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். பட் இந்த DJI FPV சேஃப்டி ஆப்ஷன் சென்சர் ஆல்சோ நல்லா ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கனால ரொம்பவுமே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நம்ம இப்போ இந்த ட்ரோனோட ஃபீச்சர்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த ட்ரோனில் மொத்தமாக 3 டிஃப்ரெண்ட் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க, நார்மல் மோட், ஸ்போர்ட்ஸ் மோட் அண்ட் மேனுவல் மோட். ஸோ நார்மல் FPVக்கும் இந்த FPVக்கும் அது கூட ஒரு மெயினான டிஃப்ரெண்ட்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற FPVல எல்லாம் மேனுவல் மோட் மட்டும் தான் இருக்கும். பட் இந்த ட்ரோனுக்கு இவங்க 3 டிஃப்ரெண்ட் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. உண்மையில் அது ஒரு நல்ல ஃபீச்சர்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ட்ரோனில் நார்மல் மோட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம யூஸ் பண்ணுற ட்ரோன் மாதிரி தான் DJI மேவிக் இருந்துச்சு. அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலா தான் இருக்கும். அண்ட் ஸ்டெபிலிட்டிலாம் ரொம்பவுமே நல்லா ஒர்க் பண்ணும். ஆல்சோ இந்த மோட்ல நம்மளால இதோட ஸ்பீட் 50 km/h வரை ஃப்ளை பண்ணலாம். அடுத்தது இந்த ட்ரோனோட ஸ்போர்ட்ஸ் மோட்டையும் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மோட்ல கூட ஸ்டெபிலிட்டி எல்லாம் அப்படியே தான் இருக்கும்னு சொல்லலாம். ஆல்சோ கொஞ்சம் மேனுவல் ஆப்ஷன் கூட கொடுத்துருக்காங்க. இந்த மோட்ல ட்ரோனோட ஸ்பீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 97 km ஸ்பீட் வரை போகும் அப்படின்னு தான் இந்த மோடுக்கு இவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் இந்த ட்ரோனோட கீ மோடை பார்க்குறப்ப அதாவது மேனுவல் மோட். ஸோ மற்ற 2 மோட்ஸ்லையும் இந்த ட்ரோன் லைக் ஒரு நார்மல் ட்ரோன் மாதிரியே தான் ஒர்க் பண்ணும். பட் இந்த FPV ட்ரோனாக மாறுறது இல்லைனா ஒரு ரேசிங் ட்ரோனாக மாறுறது இந்த மேனுவல் மோடில் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த மோடில் இந்த ட்ரோனோட மேக்ஸிமம் ஸ்பீட் 140 km/h வரை போகும். ஸோ இப்போ நீங்கள் இந்த ட்ரோனை ஃப்ளை பண்ணிருக்கப்ப இன்கேஸ் உங்களால் சரியாக கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல அப்படின்னா இந்த எமர்ஜென்சி பிரேக் இந்த ஹோவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காக நார்மல் மோடுக்கு மாதிரி அப்படியே ஒரே இடத்துல நின்றும். அண்ட் ரிட்டர்ன் டு ஹோம் ஃபீச்சர் இருக்கனால டேக் ஆஃப் ஆன இடத்துக்கு அது ரிட்டர்ன் ஆகிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கு. இப்போ எமர்ஜென்சி பிரேக் யூஸ் பண்றீங்கன்னா ட்ரோன் எந்த ஸ்பீட்ல ஃப்ளை பண்ணுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அது கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு FPV ட்ரோன்ல வரது ரொம்பவுமே ஸ்பெஷலான ஒரு விஷயம் தான். அண்ட் இந்த ட்ரோன்ல ஃப்ரண்ட்லையும் அடியிலையும் அதுக்கான சென்சர்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ அது உண்மையில் ட்ரோனை ஃப்ளை பண்றப்ப ஆப்ஸ்டேக்கல் அவாய்டன்ஸ் கிராஷ் ஆகாமலாம் ட்ரோனை பார்த்துக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் சொல்லணும். அண்ட் இதோட வெயிட்னு பார்க்குறப்ப 795 கிராம் கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலான ட்ரோனோட கம்பேர் பண்றப்ப இது கொஞ்சம் ஒரு வெயிட்டான ட்ரோனாக தான் இருக்கு. அடுத்த FPV ட்ரோன்ஸ்ல முக்கியமான ஒரு செக்மெண்ட் தான் இந்த காகுல்ஸ். பாத்தீங்கன்னா இந்த FPVக்கு DJI அவங்களோட வெர்ஷன் 2 காகுல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த காகுல்ஸ் மூலமா தான் அந்த ஃபர்ஸ்ட் பர்சன் வியூ அப்படிங்கிற ஒன்று, அதாவது நம்ம அந்த ட்ரோன் உள்ள இருந்து ஓட்டுற மாதிரியான வியூவை பார்க்கக்கூடியதா இருக்கும். இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ட்ரோன் ஃப்ளை பண்றீங்க, ஒரு பிகினர் அப்படின்னா முதல்ல இந்த காகுல்ஸ் போட்டு சிமுலேட்டர்ல கண்டிப்பா பிராக்டிஸ் பண்ணணும். மேக்ஸிமம் ஒரு 30 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் ரியலா இந்த ட்ரோனை நீங்க ஃப்ளை பண்ண முடியும். ஏன்னா FPV அப்படிங்கிறது அதுக்கான ப்ராப்பரான ட்ரைனிங் இல்லாம அந்த டேக் ஓவர் பண்றது அவ்வளோ நல்லதில்லை. பிகாஸ் இதே ஒரு தேர்ட் பர்சன் வியூல இருந்து டேக் ஓவர் பண்றோம்னா அது கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும். ஏன்னா இது ஃபுல்லாவே ஒரு ஃபர்ஸ்ட் பர்சன் வியூ, காகுல் யூஸ் பண்ணி தான் ஃப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா நீங்க ப்ராப்பரான ட்ரைனிங் எடுத்துட்டு அப்புறமா ஃப்ளை பண்ணுங்க. இல்லைனா எடுத்ததுமே ஃப்ளை பண்ணோம்னா கிராஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அண்ட் இந்த காகுல்ஸ்ல பாத்தீங்கன்னா சின்னதா 4 ஆண்டனா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காகுல்ஸ் பண்ணி ட்ரோனை ஃப்ளை பண்றப்ப டிரான்ஸ்மிஷன்லாம் ரொம்பவுமே ஸ்பீடா இருக்கணும். ஸோ நம்ம அதுக்கான குயிக்கான ரெஸ்பான்ஸ் பண்றதுக்கு தான் அந்த ஆண்டனாஸை இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இருக்க கண்ட்ரி பாத்தீங்கன்னா ஜப்பான். ஸோ இந்த கண்ட்ரியில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி 2.8 ஹெர்ட்ஸ் தான் மேக்ஸிமம் அலோவ் பண்ணிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. ஸோ பர்சனலாக அது எனக்கு பத்தாதனால நான் 5.8 ஃப்ரீக்வன்சி டிரான்ஸ்மிஷன் இருக்க ஆண்டனாஸை யூஸ் பண்ணுறேன். இதை நம்மளால் தனியாக வாங்கிக்கலாம். அண்ட் இது ஒவ்வொரு கண்ட்ரீஸுக்கும் அவங்கவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அடுத்ததாக ட்ரோனோட இன்னொரு செக்மெண்ட் தான் இதோட கண்ட்ரோலர். யூஸ்வலாக நம்ம பார்க்குற டிஜேயோட கண்ட்ரோலர்ஸ் மாதிரி தான் இருக்குது இதோட ஷேப்பும். பட் இது FPV அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக நிறைய பட்டன்ஸ் இவங்க கொடுத்துருக்காங்க. அண்ட் மற்ற ட்ரோன் கண்ட்ரோலர்ஸ் மாதிரி ஃபோன் ஹோல்ட் பண்ணுறதுக்கெல்லாம் ஹோல்டர்ஸ் எல்லாம் கொடுக்கல. ஏன்னா இந்த ட்ரோனை ஃப்ளை பண்ணுறது ஃபுல்லாகவே காகுல்ஸை மாதிரி தான். ஸோ அதனால் இவங்க ஃபோன் ஹோல்டர்ஸ்லாம் இதில் கொடுக்கலன்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த கண்ட்ரோலரோட ஆப்ஷன்ஸை பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இதுக்கான ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு, வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு அதுக்கான பட்டன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ட்ரோனோட 3 மோட்ஸையும் சேஞ்ச் பண்ணிக்க ரைட் சைடில் இன்னொரு பட்டனும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி பிரேக்கு அண்ட் ரிட்டர்ன் டு ஹோம் அதுக்கான பட்டன்ஸையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு ஸ்க்ரோல் வீல் கொடுத்துருக்காங்க. அது கேமராவை நமக்கு தேவையான மாதிரி மேலே கீழே மூவ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் இந்த ட்ரோனை நார்மல் மோடில் யூஸ் பண்ணுறப்ப அந்த ஜாய்ஸ்டிக் சென்டரில் தான் இருக்கும். எந்த பக்கம் நம்ம மூவ் பண்ணாலும் ஸ்ப்ரிங் மாதிரி நடுவில் வந்துடும். அண்ட் நீங்கள் இந்த மேனுவல் மோடில் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்ட்ரோலர் பின்னாடி ஒரு ஸ்க்ரூ இருக்குது. அதை அட்ஜஸ்ட் பண்ணி நமக்கு தேவையான மாதிரி ஜாய்ஸ்டிக் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா மேனுவலில் கண்ட்ரோல் பண்ணுறப்ப நமக்கு தேவை மாதிரி அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இப்போ நம்ம கீழே புல் பண்ணால் அது அப்படியே இருக்கணும், மேலே தட்டி விட்டால் அப்படியே இருக்கணும். ஸோ நமக்கு தேவை மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு அந்த ஸ்க்ரூ மூலமாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த மோஷன் கண்ட்ரோலர் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு FPV ட்ரோனில் வந்து மோஷன் கண்ட்ரோலர் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நிறைய ட்ரோன்ஸில் வந்து இப்படியான ஒரு ஆப்ஷன், இப்படியான ஒரு செக்மெண்ட் இருக்கவே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒன்று வந்திருக்கிறது வந்து ரொம்பவுமே ஒரு ஸ்பெஷலான விஷயம் தான். இந்த மோஷன் கண்ட்ரோலர் பற்றி பார்த்தோம்னா ஒரு ஜெட் ஓட்டுற மாதிரியான ஒரு ஃபீலை தரக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிங்கிள் ஹேண்டில் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இதில் இவங்க கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதோட ரைட் சைடில் மோஷன் கண்ட்ரோலரை ஆன் பண்ணுறதுக்கான பட்டன் இருக்குது. அதை டபுள் டேப் பண்ணிங்கன்னா அது ஆன் ஆகிரும். அண்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டுக்கான ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ரெட் கலர் பட்டன் லாக் அப்படின்னு போட்டிருக்க பட்டனை நீங்கள் டபுள் டேப் பண்ணி அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ட்ரோன் டேக் ஆஃப் ஆயிரும். டேக் ஆஃப் ஆனதுக்கு அப்புறமா இந்த ட்ரிகர் மாதிரி இருக்குல்ல, இதுதான் ட்ரோனோட எக்ஸலரேட்டர்னு சொல்லலாம். நீங்கள் ட்ரோனை எந்த சைடுக்கு பாயிண்ட் பண்ணி இந்த ட்ரிகரை ப்ரெஸ் பண்ணாலும் அந்த சைடுக்கு ட்ரோன் மூவ் ஆகும். யூஸ்வலாக யூஸ் பண்ணுற கண்ட்ரோலர் மாதிரி இல்லாமல் இது உண்மையிலே ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்ட்ரோலர் தான். நீங்கள் மேலே கீழே லெஃப்ட் ரைட்டுன்னு எந்த பக்கம் வேணாலும் மூவ் பண்ணிக்கிறதுக்கு இந்த மோஷன் கண்ட்ரோலர் ரொம்பவுமே ஈஸியாக இருக்குது. அண்ட் அடுத்ததாக ஒரு பெரிய பட்டன், ஒரு சின்ன பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த பெரிய பட்டன் தான் நான் முதல் சொன்ன அந்த எமர்ஜென்சி பிரேக் அதுக்கான பட்டன். அண்ட் இதையும் ஹோல்ட் பண்ணீங்கன்னா ரிட்டர்ன் டு ஹோம், அதாவது ட்ரோன் டேக் ஆஃப் பண்ண இடத்துக்கே வந்துடும். அண்ட் அந்த ஆப்ஷன் கூட இந்த பட்டன்லேயே தான் இவங்க கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மோஷன் கண்ட்ரோலரில் நம்மளால நார்மல் மோட் அண்ட் ஸ்போர்ட்ஸ் மோட் இந்த 2 மோடில் மட்டும் தான் யூஸ் பண்ணலாம். FPV மோட்லாம் இதில் இல்லை. சொல்லப்போனால் உண்மையில் கண்ட்ரோலர் யூஸ் பண்ணுறதை விடவும் இது கொஞ்சம் பழகிட்டா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ட் அடுத்ததாக இந்த ட்ரோனோட முக்கியமான செக்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். அது இதோட கேமரா. ஸோ இப்போ இந்த ட்ரோனை பார்த்தீங்கன்னா சிங்கிள் எக்ஸிஸ் கேமரா தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த ட்ரோனை நம்மளால் எல்லா சர்ஃபேஸ்லையும், அதாவது 360 டிகிரி வரை நம்மளால் ரொட்டேட் பண்ணி வீடியோ ஃபோட்டோலாம் ஷூட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இந்த கேமரா மூலமாக மேலேயும் கீழேயும் மட்டும்தான் மூவ் பண்ணுற மாதிரி சிங்கிள் எக்ஸிஸில் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த கேமரா மூலமாக நம்மளால் 4K வீடியோஸை 60 ஃப்ரேம் per செகண்ட்லையும் ஷூட் பண்ணிக்கிற மாதிரி தான் இவங்க கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற விஷயம் தான் இதோட பேட்டரி அண்ட் ஃப்ளைட் டைம். அதாவது இந்த ட்ரோனோட ஃப்ளைட் டைம் இவங்க மேக்ஸிமம் 20 மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க. நார்மலாக பார்க்குற FPV ட்ரோன்ஸ்ல எல்லாமே 5 to 10 மினிட்ஸ் தான். அதுக்கு மேலே நம்ம திரும்ப சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு FPV ட்ரோனுக்கு 20 மினிட்ஸ் மேக்ஸிமம் ஃப்ளைட் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்பவுமே ஒரு ஸ்பெஷலான விஷயம் தான். ஸோ நீங்கள் பேசிக் காம்போ எடுத்து யூஸ் பண்ணுறீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பிகாஸ் ஒரு பேட்டரி தான் வரும் அப்படிங்கிறதுனால குயிக்காக சார்ஜ் இறங்கிடும். அண்ட் அடிஷனலாக ஃப்ளை மோக்கிட்டும் வாங்குறீங்கன்னா மொத்தமாக 3 பேட்டரிஸ் இருக்கும். ஒன்று சார்ஜ் இறங்கினா கூட மற்றதை யூஸ் பண்ணி நம்மளால் ஃப்ளை பண்ணிக்க முடியுமா இருக்கும். ஸோ நான் எடுத்திருக்க இந்த பேசிக் காம்போ ப்ளஸ் இந்த மோஷன் கண்ட்ரோலர் அண்ட் ஃப்ளை மோக்கிட்டோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா இந்த பேசிக் காம்போட ப்ரைஸ் $1,299 அண்ட் ஃப்ளை மோக்கிட்டோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா $300 கொடுத்துருக்காங்க. அண்ட் $199 இந்த மோஷன் கண்ட்ரோலரும் நான் வாங்கியிருக்கேன். அண்ட் அடுத்ததாக முக்கியமாக இந்த ட்ரோனை பற்றி பேச வேண்டிய விஷயம் இருக்குது. அண்ட் என்னன்னா இந்த ட்ரோனுக்கு என்னதான் இவங்க பாசிட்டிவான நிறைய விஷயம் கொடுத்துருந்தாலும் அதில் நெகட்டிவான மைனஸ் பாயிண்ட்டும் நிறையவே இருக்க தான் செய்யுது. அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த காகுல்ஸ். அதாவது இந்த காகுலுக்கான பேட்டரி அவங்க உள்ளே கொடுக்கல, அதுக்கு தனியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம காகுல் யூஸ் பண்ணுறப்ப அந்த பேட்டரியை காகுலுக்கு கனெக்ட் பண்ணி பேட்டரியாக பாக்கெட்டில் போட்டு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் என்ன ப்ராப்ளம்னா இப்போ நீங்கள் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா காகுலை கழட்டி ஒரு இடத்துல வச்சுட்டு போகிறப்ப பாக்கெட்டில் இருக்க பேட்டரியை எடுக்க மறந்துடும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி எனக்கு நினச்சி. ஸோ அது ஒரு பொதுவான இஷ்யூ தான். ஏன்னா அதை எடுக்க மறந்து நான் போனதில் காகுல் கூட கனெக்ட் பண்ணியிருந்தனால அப்படியே இழுப்பட்டு கீழே விழுந்துருச்சு. எடுத்து பார்த்தா டேமேஜ்லாம் இருக்கல, கொஞ்சம் ஸ்க்ராட்ச் ஆகி மட்டும்தான் இருந்துச்சு. கண்ட்ரோலர் தான் உள்ள ஏதோ எரர் கீழே விழுந்ததில் ஆகிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். சொல்லப்போனால் இவங்க இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்குறதுல சின்னதாக ஒரு தடவை கீழே விழுந்ததுலேயே இந்த நிலைமை அப்படிங்கிறப்ப இதோட கண்ட்ரோலர் ரொம்பவுமே லோ குவாலிட்டியில் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது கீழே விழுந்ததில் மேனுவல் மோடுக்கு இப்போ என்னால் மாற்றிக்க முடியாத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இதோட பின்னாடி இருக்க அந்த 2 ஸ்க்ரூ இருக்குல்ல,
அது மூலமாக தான் அட்ஜஸ்ட் பண்ணி மேனுவல் மோடுக்கு மாற்றணும். என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரோன் என்ன தான் நல்லா பண்ணியிருந்தாலும் இதோட கண்ட்ரோலரை பார்க்குறப்ப சிம்பிளி வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், கண்டிப்பாக ட்ரோனை யூஸ் பண்ணதுக்கப்புறமா எது இல்லைனாலும் ஃபர்ஸ்ட் மறக்காமல் அந்த காகுலோட பேட்டரியை எடுத்து வச்சுட்டு அப்புறமா மற்ற எல்லாம் கழட்டி வைங்க. அண்ட் கண்ட்ரோலரு கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா இது அதிகமாக ஞாபகத்துக்கு வராது. அப்படி ஆனதில் தான் இப்போ பார்த்தீங்கல்ல என்னோட ட்ரோனுக்கு இந்த மாதிரி ஆகிருச்சு. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மறக்காமல் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அண்ட் அடுத்ததான் இந்த ட்ரோனை மற்ற நார்மல் ட்ரோன்ஸ் மாதிரி எல்லா இடத்துக்கும் ஈஸியாக கொண்டு போகலாம் முடியாது. ஏன்னா நார்மல் ட்ரோன்ஸ்லாம் அதிகமாக ஃபோல்ட் பண்ணுறதா தான் இருக்கும். ஸோ நமக்கு அதை பேக் பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போகவும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பட் இந்த FPVயில் இந்த ட்ரோன் ஃபோல்டபிள் கிடையாது. ஆல்சோ இந்த ட்ரோனை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா கூட ட்ரோன், காகுல்ஸ், பேட்டரிஸ், கண்ட்ரோலர் இப்படி எல்லாத்தையுமே கொண்டு போகணும். ஸோ அது பேக் பேக்கில் எடுத்துகிட்டு போகிறதும் அவ்வளோ ஈஸிலாம் இல்லை. ஸோ அதனால் பர்சனலாக நான் ஒரு பேக் வாங்கியிருக்கேன். அது உண்மையில் அந்த பேக் எனக்கு ரொம்பவுமே யூஸ் ஆகுது. ஏன்னா எல்லாத்தையும் அதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்குது. அண்ட் கேரி பண்ணிட்டு போகிறதுனா கூட எந்த கஷ்டமும் இல்லை. நீங்களும் அந்த மாதிரி ஒரு பேக்கை வாங்கணும் அப்படின்னா லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கும் போய் செக் பண்ணிக்கலாம். எனக்கு இது ஸ்பான்சர்லாம் கிடையாது, என்னோட பர்சனல் யூசேஜுக்காக நான் வாங்கினது தான். ஸோ உங்களுக்கும் தேவை அப்படின்னா லிங்க்கில் போய் பாருங்கள். ஸோ நம்ம எப்பவும் பார்க்குற மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரோனோட அன்பாக்சிங் ரிவ்யூ தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். FPV ட்ரோன்ஸ் எவ்வளோ தான் இருந்தாலும் இந்த ட்ரோன் அந்த FPV கான்செப்ட்லேயே ஒரு பெரிய சேஞ்ச் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் டைம் FPV ட்ரோன் ஒன்று லான்ச் பண்ணி அந்த கம்ப்ளீட்டான ஃபர்ஸ்ட் பர்சன் வியூ எக்ஸ்பீரியன்ஸை தரதுக்காக அந்த ட்ரோனுக்கு காகுல்ஸ், அதோட கண்ட்ரோலர், முக்கியமாக இந்த மோஷன் கண்ட்ரோலர், இந்த எல்லாத்தையுமே அவங்க கொடுத்துருந்தாங்க. அண்ட் நம்ம அதோட பாசிட்டிவ், நெகட்டிவ் எல்லாத்த பற்றியும் பார்த்தோம். அண்ட் கூடவே என்னோட ட்ரோனுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த ட்ரோனை பற்றின உங்களோட தாட்ஸையும் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை வந்து சேரும். ஸோ இதே மாதிரி டெக் சம்மந்தமான புது புது விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு தரதுக்கு தயாராக இருக்கும். அண்ட் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, நான் உங்கள் ரிசான் ஃப்ரம் Geek Forum signing off.